வணக்கம் பாருங்கள் இன்று நாங்கள் வெங்காயத்துக்கு தூவல் நீர்ப்பாசனத்தில் தண்ணீர் பாய்ச்சுவதை பற்றி பார்ப்போம். இது ஒரு புதிய நவீன முறையில் வெங்காயங்களை தூவல் நீர்ப்பாசனம் மூலம் செய்கை பண்ணுகிறார் ரவி அண்ணா. இவர் புது முயற்சியாக இந்த வெங்காய செய்கையினை தூவல் நீர்ப்பாசனம் கொண்டு அமைத்து அவர் செய்வதனை நாம் இப்போது உங்களுக்கு ஒரு காணொலியாக காட்டுவதில் மகிழ்ச்சி அடைகின்றோம். தூவல் நீர்ப்பாசனம் செய்வதனால் கூலி செலவுகளும் மற்றும் நீர் வீண்விரயங்களும் தடுக்கப்படுகின்றது. இந்த முறையினை இவர் முதல் முறையாக கொம்மாந்துறை பகுதியில் பயன்படுத்தி செய்கையில் வெற்றி கொண்டுள்ளார். அவர்களுடைய செய்கையை நான் உங்களுக்கு இந்த காணொளி மூலம் காட்டுவதற்கு மகிழ்ச்சி அடைகிறேன். இது ஒரு மணித்தியாலத்தில் அனைத்து 1000-2000 கன்றுகளுக்கு இறைத்து முடிக்கக்கூடியதாக இருக்கும். எவ்வாறு அழகாக இந்த நீர்களை இது விசிறி பாய்ச்சுகின்றது என்பதனை நாம் இப்போது பார்த்து கொண்டு இருக்கிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கும் தெரியப்படுத்துங்க. விவசாயத்தில் புதிய முயற்சிகளை நாம் மேற்கொள்வதன் மூலம் வெற்றியை அடையலாம். வாங்குற அவங்க நான் கொஞ்சம் கூடிய தோட்டங்கள் செய்கிறோடியால் இப்போ தோட்டங்களை சம்பள ஆற நம்பி செய்கிறாங்க. சம்பள ஆற வரையில்லை என்று சொல்லி சொன்னால் எங்களுக்கு அது ஒரு பெரிய மன உளைச்சலை ஏற்படுத்தும். முறை மாறிடும் அந்தந்த முறைக்கு ஆக்கள் வர இல்லையண்டா பெரும் பிரச்சனை. அவையை நம்பித்தான் நாங்கள் இருக்கிறதால அப்போ நான் இந்த முறை ஒரு முடிவு எடுத்தேன். யூடியூப்களில் பார்த்துட்டு சரியாதே இருக்க நான் செய்து பார்ப்போம்ன்ட்டு அப்போ அச்சு வெளியில் ஒரு தடவை சுவிசால வந்த ஒரு வேறு செய்திருந்தால் அவற்றை இதை நேரடியாக போய் பார்த்தேன் நான். அப்போ அவர்கள்ட்ட நான் விளக்கங்கள்ட்ட பொழுது அவர் சொன்னார் எனக்கு நல்ல விளைச்சல், மற்றது இதே அளவு வெங்காயமும் தேவைப்படாது. வெங்காயம் வந்து எனக்கு 1000 கண்டுக்கு 3 நந்தர் வெங்காயம் தான் நான் நிறுத்தி வச்சேன். ஆனால் இன்றைக்கு இப்போ இதை விட எனக்கு அங்கால 25 கோயிலடி தோட்டத்தை பார்த்தீங்கன்னு சொன்னால் அதில் உள்ள இல்லாத வெங்காயத்தை விட இந்த வெங்காயம் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கிறது. என்னென்னா விளைச்சலும் கூட காயும் பெருவட்டாக இருக்குது. அதுக்கு அவர்கள் இப்போ ஒத்துக்கொள்ளி நம்ம எல்லாரும் என்னென்னு சொன்னால் நீங்கள் தூவை நீர்ப்பாசனம் மூலம் செய்கிறதால கடலை குளிர்மையாக வச்சிருக்கிறதால மற்றது மருந்தளிக்கிற வீதம் குறைவு உண்டு. இவைய மாதிரி நான் தொடர்ச்சியாக மருந்தளிக்கிறதும் இல்லை. மற்ற உரத்தின் பாவினையும் வலு குறைவு. இதுக்கு சொன்னபடியே 2000 கண்டுக்கும் வேற நம்பினமோ தெரியல. நான் 2000 கண்டுக்கும் பொதுவாக 10 கிலோ யூரியா போட்டேன் நான் இதுக்கு. ஆனால் அதுக்கு 2000 கண்டுக்கும் அதுக்கு 12 கிலோ போட்டேன் நான். இதுக்கு 10 கிலோவும் அதுக்கு 12 கிலோவும் போட்டேன் நான். மற்றது அமோனியம் சல்பேட்டும் அதே அளவு தான் நான் போட்டேன் நான் ஒரு தடவை. ஆனால் நீங்கள் பெப்புகளால் செலுத்துறீங்களோ? இல்லை, அது எறிகிற மாதிரி மேலால் எறிஞ்சு போட்டு நான் தனியாக திறந்து விடுவேன். மற்ற நேரம் இப்போ நான் இதை போட்டு விட்டுட்டும் நான் அம்மாட்ட சொல்லி போட்டு போவேன். அம்மா நான் தோட்டத்துக்கு போகிறேன், நீங்கள் ஒரு இவ்வளோ டைம் பிறகு பாட்டி விடுங்கோண்டா. அப்போ நான் இதோட மினக்கோடு வேண்டி இல்லை. இப்போ அப்படி தான் போட்டுவிட்டு போனேன். இப்போ திருப்பி வந்து அங்கே ஒரு சாப்பாடு கொடுத்துட்டு இப்போ வந்துட்டு இப்போ நீ இதை இப்போ திறந்து விட்டுக்கிறாக்கு. இனி திறந்து விட்டுட்டு நான் அம்மாட்ட சொல்லிட்டு போனேன்னா அம்மா நிப்பாட்டி விடுவேன். அப்போ அது இதோட ஒரு ஆள் மினக்கோடு முழுமையாக மினக்கோடு அது இல்லை. அப்போ மற்ற வெங்காயங்களோட பார்க்க இது கொஞ்சம் வளர்ச்சியும் கூடவா தான் இருக்குது. வளர்ச்சி கூட அதை விட எங்களுக்கு இப்போ வார முறை நிறைய விவசாயிகள் இதை செய்கிறதாக போயிருக்கிறோம். என்னென்னு சொன்னால் எல்லாரும் நேர கண்ணூடா இதை பார்த்துட்டு அப்போ எல்லாரும் சொல்லிக்கொண்டு முதல் கொஞ்சம் பேர் பகுதி பண்ணினவ அது சரி வராது இந்த வீண் முயற்சின்னு சொல்லி செய்கிறவ. ஆனால் இப்போ தொடங்க எல்லாரும் அந்த பேசுகிறதான் நாங்கள் ரிஸ்க் எடுத்து செய்கிறோம். உங்களுக்கு 4000 கண்டுக்கு செய்து எத்தனை நாள் பயிர் ஆகிட்டு இது? இப்போ எனக்கு 55 நாள் ஆச்சு. 55 நாள் ஆச்சு. அமெரிக்காது. ஏன்னா இது சில பேர் சொல்லிடுறாங்கன்னா இது அந்த தூவல் நீர் பாசன முறையில் நீங்கள் ஒரு 5 நாள் கூட எடுக்கணும். அது பிரச்சனை இல்லை, இளமையாக இருக்குமே. இப்போ உங்களுக்கு 55 நாளில் அந்த உலகம் செய்த பாரம்பரிய முறையை விட இதில் ஒரு வித்தியாசம் தெரியுது. வித்தியாசம் இருக்கு. நான் 3 வருஷமா வெங்காய தொழில் அழிஞ்சு, ஆனால் இந்த முறை கொஞ்சம் நோய் தாக்கங்கள் கொஞ்சம் என்றாலும் எனக்கு இப்போ அங்கே எங்கேன்னு சொல்லி பார்த்தால் 29 எனக்கு ஒரு நல்ல திருப்திகரமாக இருக்குது.
ஆரந்தர் வெங்காயம் வச்சு நான் 2000 கண்டுக்கு. ஆனால் எல்லாரும் ஆச்சரியப்படணும். என்ன பண்ண நான் ஒரு ஆள்கிட்ட பக்கத்தில் தேனிச்சன்னுட்டு அந்த வெங்காயம் வேண்டி வச்சேன். அவ்வளோ வெங்காயமும் அது இதையும் அதுக்கு வைக்கிறதான் நோண்டின வெங்காயம். இதுவும் புடுங்கிருந்தா அங்கே வைக்கிறதுக்கு தான். அப்புறம் அதை அறிஞ்சு போட்டு தான் அவர் சொன்னார், தம்பி ஐதா வச்சு கொள்ளுங்கோ நெருக்கி வச்சியல்னு சொல்லி சொன்னால் வெங்காயம் கிண்ட மாட்டியல் எல்லாம் குழுவேர் பார்த்து நோய் தாக்கங்களும் ஏற்படும். இங்கே ஐதா வையுங்கோ அது கொஞ்சம் வீரியமாக வேறு இந்த தூவல் தண்ணி தண்ணி. ஆனால் அவர் சொன்ன மாதிரியே அது கொஞ்சம் இப்போண்டே பார்த்தா இந்த மற்ற வச்ச வெங்காயத்தை விட இது மோதலாக இருக்குது. மற்றது இப்போ இதுக்கு எவ்வளோ வேணும் செலவு ஏற்பட்டது? இப்போ 2000 கண்டுக்கு இப்போ சில கண்டுக்கு வந்து எனக்கு 83,000 ரூபா முடியுது. எல்லா செலவு மோட்டரை விட மிச்சம் எல்லா செலவு மோட்டரை தவிர மற்ற செலவு அவங்களே எல்லாம் ஃபிட் பண்ணுவாங்களா? நீங்கள் இது நான் ஒரு சாரை அவைய பிடிச்சி ஃபிட் பண்ணிச்சேன்னா ஃபிட் பண்ணாக்கல நான் கொஞ்சம் செலவு கொஞ்சம் கூட தான் போனது. அப்புறம் அதுக்கு பிறகு நான் சொல்கிறேன் அதை விட நான் மைலியதனியில் சுருராஜான்னு சொல்லி அவருக்கு நான் ஒரு 1600 ஃபிட் பண்ணி கொடுத்தேன். நான் அவருக்கு அந்த கிணத்துக்குள்ள போடுற 2 ஹோஸ் மோட்டர் அதுன்றபடியால் அவருக்கு 2 தடவையில் இவ்வளோ தரை 800 தர ஒரே தரத்தில் வேலை செய்யும். மற்ற 600 அடி பைப்புக்கு அது வேலை செய்யுது. இது எனக்கு 200 அடி பைப்பும் மற்றது இந்த கிளாம்கள் இதில் வந்து 22 கிளாம் இருக்குது. இப்படி இந்த கிளாம்கள் இருக்கிறோம். இப்போ இது உங்களுக்கு எத்தனை வருஷம் பாவிக்கலாம் இது தொடர்ச்சியான்னு சொல்கிறோம்? அந்த அச்சுவியலில் உள்ளவரை கேட்ட பொழுது அவர் இது 3 வருஷம் தான். இப்போ 3வது வருஷம் இப்போ நான் பாவிக்கிறேன்னு சொல்லி சொல்கிறார். எங்களை பொறுத்தளவில் 3 வருஷம் பாவிச்சாலே இது ஒரு பெரிய சம்பள காசோட ஒப்படைக்க ஒரு வருஷமே காணும். என்னென்னு சொன்னால் இன்றைக்கு ஒரு ஆளுக்கு காலையில் வந்து 3000 ரூபா காசு கொடுக்க வேண்டியிருக்கு. அதை விட சாப்பாடுகள் நாங்களும் நீங்கள்கிட்ட விட்டா இந்த சாப்பாட்டுக்கு நாங்கள் போகணும். அந்த பிரச்சனையும் ஒன்றும் இல்லை. மற்ற மன உளைச்சல் இல்லை. எந்த நேரம் மற்ற பாத்தி கட்டுற செலவு பெரிய அளவில் அது கூட இல்லை இருக்கு. அது மாதிரி மற்ற புல்லும் குறைவா கிடக்கு. என்ன புல்லுன்ற தாக்கம் வந்து அது எங்களில் இருக்குது. என்னென்னு சொன்னால் நாங்கள் சரியான முறையில் புல்லு மருந்துகளை அடித்து தரையை பண்படுத்தி தண்டோம்னா புல்லு வாரதை நாங்கள் கட்டுப்படுத்தலாம். அது எங்களை இதே 2 போகமும் செய்யலாமா? அப்படி 2 போகம் முழுமையாக செய்யலாம். என்ன சொன்னால் மழையை தவிர்ந்து மற்ற போகங்கள் இல்லாலையும் பயிர் செய்யக்கூடிய மாதிரி இருக்கிறது அவர் சொல்கிறேன். நான் இந்த முறை செய்கிற மாதிரி இருக்கிறேன். இது முடிய நான் இதுக்குள்ள உளுந்தும் பயிரும் போட போகிறேன். உளுந்தும் பயிரும் போட்டு அது வேலை செய்யும். அது முடிய பிறகு இன்னொரு பயிர் ஏதோ தொடர்ச்சியாக பயிர் செய்கிற மாதிரி இருக்கிறது. ஆனால் இது உங்களோட முந்தி வாழையல் காட்டி இது உங்களுக்கு பருவம் எல்லாமே இருக்கும். இப்போ மற்ற என்ன சொல்லுங்க, இது சுற்றி ஒத்துக்கும் வீடு அப்படியான சரதான் இது. அப்போ நான் சட்டி வச்சு பார்ப்போம் இந்த முறை என்ன. எனக்கு இவ்வளோ காலமும் இதுக்குள்ள வெங்காயம் செய்ததுக்கு இந்த முறை செய்ததுக்கு நிறைய வித்தியாசம் கொண்டு காட்டுது. ஆனால் இதை வெட்டு காய்க்கு கொடுத்தாலும் உங்களுக்கு லாபம் பெருமே என்ன? இது கொஞ்சம் பெருவெட்டு குறைவு. வித வெங்காயத்துக்கு இது ஒரு நல்ல கணக்கான காயம். அது வந்து வித வெங்காயத்துக்கு சரி வராது. பிட்டு வெட்டுக்க அது சந்தைக்கு தான் அந்த கேஸ் ஆகிருக்காரு. இப்போ எல்லாருமே ஆச்சரிக்க போயிடும். ஆரந்தற்காய் இதில் 5 அந்தற்காய், அதில் 6 அந்தற்காய், 11 அந்தற்காயையும் எடுத்துனா 2000 கண்டு தைக்கிறாரு. இன்றைக்கு 4000 கண்டு தர வச்சிருக்கிறேன். அதொரு விவசாயிகளுக்கு ஒரு நன்மை. அந்த வெங்காய காசு எனக்கு இந்த பைப் போடுறதுக்கு வந்துட்டு 20,000 ரூபா படி எடுத்த நான் 6 அந்தற்காய் வச்ச நான் பேரங்க. இது 5 அந்தற்காய்க்குமே 20,000 ரூபா 1 லட்சம் ரூபா காசு. எனக்கு பிடிச்சது வந்து அதுக்கு 83,000 ரூபா அதுக்கு செலவானது. அதுக்கு இதுக்கு 83,000 ரூபான்னு சொல்லாக்கல. இப்போ 1 லட்சம் ரூபா காசு எனக்கு அதில் மிச்சம் வந்துருக்கு. இது இப்போ இறைப்பு முறை என்ன மாதிரி? இப்போ ஒவ்வொரு நாளும் இல்லை, ஒவ்வொரு நாளைக்கு இப்போ ஒன்றை விட்டு ஒரு நாளைக்கு தண்ணி போடுவேன். சில நாளையில முறைக்கு 2 நாளைக்கு ஒன்றா போடுவேன் தண்ணி. அது எங்களை பயிர் இந்த தண்ணி குறைவாக விட்டேன்னு சொன்னால் ஒன்றை விட்டு ஒரு நாளைக்கு போடணும். தண்ணி கொஞ்சம் மினக்கட்டு கூடுதலாக விட்டேன் என்றால் முறைக்கு போட்டால் சரி தண்ணி. ஆனால் எங்களை மேலே பார்க்க காஞ்ச மாதிரி தான் இருக்கும். ஆனால் கீழே பார்த்தா அது நல்ல ஈரமே இருக்குது. இது இப்போ நாங்கள் இறைக்கிற காட்டி எல்லா பயிருக்கும் படும் என்ன அந்த வெங்காய இறைப்பு கடல் எல்லாத்தையும் எங்களுக்கு. மற்ற காலையில் விடியெழுமினோன்னா பனி பெய்தது. நான் 1 மணித்தியாலத்துக்குள்ள 4000 கண்டு தரையும் பனி கழுவினான். 1/2 மணித்தியாலத்துக்குள்ள போட்டு அப்படியே எல்லாம் கழுவி போட்டு அங்கே போய் 1/2 மணித்தியாலம் எனக்கு கழுவிட்டேன். என்ன
பனி இதெல்லாம் மூட்டை போட்டு வருது பொழுத்தில நீங்கள் அதாவது இந்த கிளாம் இருக்குல்லோ இந்த கிளாம் வந்து இது 700 ரூபா இந்த கிளாம் மற்றது இது வந்து 160 ரூபா விற்கணும் இந்த ஜோயின் இந்த வால் டேப் வந்து 500 ரூபா இந்த இது விற்கணும் அப்போ இதுக்குள்ள செலவு பார்த்தீங்கன்னா இது 700 ரூபா இது ரெண்டும் 500 1700 ரூபாவும் இது 160 போட்டு 2-3 விலையில வந்தது எனக்கு ஏதோ 2100 ரூபாய் ஏதோ கணக்கு முடியுது ஒரு லைனுக்கு அந்த பொலித்தீன்ல ஓட்டா இருக்கும் முதல்ல அப்படியே இதுல வந்து இந்தியாவின்டையும் வருது சைனாண்ட வருது இதில் வந்து இந்தியாண்ட இது கொஞ்சம் நல்ல மண்ட மாதிரி சொல்லணும் இதில் முதல் நான் எடுக்க 150 மீட்டர் எல்லாம் வந்தது ஆனால் இப்போ 100 மீட்டர் வருது 100 மீட்டர் வந்து நான் முதல் எடுக்க எனக்கு 8500 போட்டோ 8800 போட்டோ இப்போ இப்போ 9700 வந்துட்டது அந்த 9700 வந்துட்டது இந்த பைப் வந்து 200 அடியும் 17,000 ரூபா அப்படின்னா சில இடத்துல இன்னொரு இடத்துல வந்து 22,000 ரூபா சொல்லிச்சு அந்த அது ஒரு பைப் பண்ணி சொல்லினா என்னவோ தெரியல எனக்கு ஓகே இந்த மாதிரி இருக்குது இப்போ இதை வந்து இப்போ நான் இன்னொரு இடத்துக்கு மாற்ற வேணுமா இருந்தால் கூட இப்போ ஒரு பிரச்சனை இது பயிர் முடிய அப்படியே சுற்றி போட்டு கட்டி போட்டு கொண்டு வந்து வீட்டுக்கு வச்சு விடணும்னா அப்படியே இருக்கும் இதெல்லாம் எந்த டேமேஜுமே ஏற்படாது என்ன பார்ப்போம் இவ்வளவுதான் நாங்கள் இருக்கு போவோமா வெங்காயம் அழிஞ்சாலும் சரி இன்னோட செய்து பார்த்து கிடக்குது பார்ப்போம் இது என்ன முழுமையான வெட்டி வெங்காயம் நீங்க அப்ப இதை புதுசா பொறுத்துறவர்களுக்கு என்ன சொல்ல வரீங்களே பொறுத்துறதுனால இப்ப நீங்க சொல்ல தேவையில்லை இன்றைக்கு இந்த நிர்வத்தம்பர பக்கத்துல என்னுடைய வெங்காயத்தை பார்த்தவர்கள் நிறைய பேர் இன்றைக்கு வார வருஷம் இதன் மூலம் தான் தோட்டம் செய்யற அளவுக்கு வந்துட்டீங்க இது என்னன்னா இப்போ நாங்கள் விரும்பின நேரம் வேற ஒரு வேலைக்கும் போறாங்க போய் இப்போ அதுவும் இப்போ உத்தியோகருக்கு இன்னொரு இதை சொன்னால் அவன் காலையில் போய் வேலைக்கு போகணும் வேலைக்கு போகும் முதல் இப்போ அவையோட மோட்டர் இருக்குமா இருந்தால் அவள் காலையில் போய் 2000 தண்ணி தோட்டத்தை இறைச்சி போட்டு அவள் வேலைக்கு போகலாம் ஒரு வளர்த்தியால காணும் என்ன மோட்டர் என்றால் சரி நன்றி என்ன நீங்கள் இந்த புது முயற்சியில் ஈடுபட்டது இனி விவசாயிகளுக்கு இப்போ நாங்கள் அநேகமாக நீங்களும் பசி என்ன நானும் தான் இந்த புது முயற்சியில் ஈடுபடுறோம் கொயிலக்கண்டு கூட இந்த முறை சொட்டு நீர் பாசனத்தில் செய்திருந்தேன் அது என்னன்னு சொன்னால் நம்ம மகனை நம்பி கொஞ்சம் விட்டுட்டேனால அதை முழுமையாக நான் எடுத்திருந்திருந்தேன் அவர் என்ன மேலே போய் பார்த்துருக்குற தண்ணி காஞ்சிருக்குது நிலம் காஞ்சிருக்குன்னு போட்டு தண்ணியை திறந்து விட்டதால் மேலே நிலம் காய்வனவாக இருக்கு ஆனால் கீழே தண்ணி ஈரம் கூடி வேறு பயிர் உடைச்சு வேறு ஓட மாட்டேன் இல்லை அப்போ அதுக்கப்புறம் தெரியாது அவர் இந்த முறை வழியாக மனம் உடைஞ்சிரு வேறண்டு போட்டு நான் தக்க நுப்பாட்டி இப்போ அதெல்லாம் கலட்டி போட்டு இப்போ நோமல் இந்த இதுக்கு தான் போட்டு வைக்கிறோம் ஆனால் அதை நான் ஒரு கால் நான் கையெழுத அடுத்த முறை அதை இருக்க நான் செய்து பார்ப்போம் என்ற அளவுக்கு வாங்கி வைக்கிறேன் பார்ப்போம் சரி நன்றி இந்த விஷயம் சம்பந்தமாக விவசாயிகளுக்கு ஒரு தகவலை வழங்கினதுக்கு அவையும் பார்த்து இப்போ இளம் விவசாயிகளும் பழைய முறையில் செய்கிறார்களும் புது முறையில் ஈடுபட்டால் தொழில்களுக்கும் ஒரு செய்ய ஆசையாக இருக்கும் வருமானம் பெறதோ இல்லையோ ஆனால் அந்த இப்படியான இலவான முறைன்ற ஒரு ஆசை இருக்கும் எனவே இந்த காணொளிக்கு எனக்கு நேரத்தை ஒதுக்கினதுக்கு நன்றி